हाई फ्रेंड्स वीडियो नाम पाकपोन फर्स्ट टी ट्वेंटी मैच इंडिया वर्सेस श्रीलंका सो अदीपान अनलिस्ट नाम पाकपो आलरे इंडिया वेस्ट इंडी मोदी अदार श्रीलंका आस्ट्रेलिया अंजु मैच टी ट्वेंटी सीरी आड़ा सो रे टीम ओर डीसंटान फार्मा नाम ऐसा श्रीलंका टीम आस्ट्रेलिया ओर टफ्तार ना टीम सेटअप सो इंडिया टीम सब चेंजस् सो पी ना वो फुल अनलिस्ट वह पाक நம்ம டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணி இருந்தீங்கன்னா 2K ஃபேண்டஸின்னு சொல்லி ஜாயின் பண்ணிக்கங்க இதான் நம்மளோட டெலிகிராம் சேனலோட கரெக்ட் ஸ்பெல்லிங் டிஸ்கிரிப்ஷன்லயே லிங்க் இருக்கும் சோ அதன் மூலமா ஜாயின் பண்ணிக்கங்க டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கிரெடிட் இஷ்யூ இல்லாத ஆப்ஸ்க்கான லிங்க்லாம் கொடுத்துறோம் அதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி வச்சீங்கன்னா நீங்க ஃப்ரீயா எப்படி வேணா டீம்ஸ் வந்து எடுத்து ப்ளே பண்ணலாம் சோ ஃபுல் அனலைஸ் பாப்போம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி வாங்க வீடியோக்குள்ள போலாம் हाई फ्रेंड्स इन पाकपो फैन टू प्ले अप्लिकेशन रोमिकान डिफ्रंटान और अप्लिकेशन नया आपशनसुपी नम्बर पातना सो नहीं पेटीना क्रिकेट कबड्डी फुटबॉल सो क्रिकेट क्लासिक आपशन पातना नम्बर नार्मला 11 प्लेयर्स वो सेलेक्ट पड़ी नम्बर प्ले पड़ेदा वो क्लासिक इंट्रस्टिंग आना चैलेंज फैंटेसी सो चैलेंज फैंटेसी क्रिएटिव और ओन टीम नहीं रे प्लेयरे मटूर प्लेयरे कैप्टन सेलेक्ट पी प्ले पड़ा अदमारी मूणु प्लेयर्स एड़ेपोर प्लेयरे कैप्टन सेलेक्ट पड़ा नाल प्लेयर्स वो एड़ेपोर प्लेयर नहीं कैप्टन वो सेलेक्ट पड़ा उपोसिट वे नाल प्लेयर्स वो एड़ेटा सो नहीं फोर प्लेयर्स ना पर्फॉम पड़ा नहीं विन्नु सो आपोसिट वो फोर प्लेयर्स विन पाँ विन्नु अदमारी लीडर बोर्ड्स पाती पीएसएल के लीडर्स बोर्ड प्रोवाइड पड़ा प्रो कबड्डी की लीडर बोर्ड सो इतमी एल्तमें लीडर बोर्ड वो प्रोवाइड पड़िड़वा सो इलेपन क्लिक पड़ी पाता टोर्नामेंट लीडर बोर्ड फैंटसी पॉइंट सिस्टम सो अपडेट योर केवाईसी लागिन पड़ी डिस्क्रिप्शन फैन टू प्ले लिंक वो सो क्रेडिट इश्यू इलाद और बेस्ट आप ट्रे पड़ी के फर्स्ट टी ट्वेंटी मैच इंडिया वर्सेस श्रीलंका सो इत मैच लखनऊ फिब्रवरी 24 सो 7 पीएम सो एपी वस्ट इंडी इंडिया आड़पो सेम टिंग श्रीलंका टाइमिंग आलसो सो फेवरा सो ओवरऑल श्रीलंका इंडिया इंडिया मैच आड़ रोम आज लास्ट श्रीलंका टी ट्वेंटी सीरी आड़ा सो अंद ग्रउंड रोम स्पिन्क फेवरा ग्रउंड हसरंगा बाल पिक पन्न मुडियाम इंडियन बैट्समैन स्ट्रगल आना முக்கியமான பேட்ஸ்மேன்ஸ் யார் யாரனா ருத்ராஜ் கிக்யார்ட் சஞ்சீவ் சாம்சன் சோ இவங்க ரெண்டு பேர் மருடி ஸ்குவாட்க்கு வந்திருக்காங்க ஹசரங்காவும் மருடி ஸ்ரீலங்கன் ஸ்குவாட்ல ஜாயின் ஆயிருக்காரு சோ அதனால கொஞ்சம் அந்த பேட்டில்ன்றது இருக்கும் சோ மீண்டும் சஞ்சீவ் சாம்சன் கிக்யார்ட் டக்கோட் ஆறது கூட சான்ஸ் இருக்கலாம் ஹசரங்கா பால்ல ஏன்னா கிக்யார்ட பொறுத்தவரைக்கும் அவர் 5-6 மேட்ச் சான்ஸ் கொடுத்திருக்காங்க டி20ல ஆவரேஜ் 10 ரன் 12 ரன் தான் அடிச்சிருக்காரு சோ எந்த மேட்ச் அவரால ஸ்டைன் ஆக முடியல சோ எதுக்காண்டி நான் இந்த மாதிரி லைனை பெடிதிருக்கேன் எங்க சூரியகுமார் யாதவ்ன்றது கேட்டீங்கனா சூரியகுமார் யாதவுக்கு ஏதோ ஒரு இன்ஜூரின்ற மாதிரி சொல்லிருக்காங்க ஆபீஷியலா எந்த ஒரு இது கிடைக்கல ஓரளவுக்கு கிடைச்சிருக்கு சோ அதனால நான் அவர் ஆட மாட்டாரு சோ அவர் ஆடலனா எப்படி டீம் எடுக்கணும்ன்றத நான் செட் பண்ணிருக்கேன் அப்படி சூரியகுமார் யாதவ் ஆடினா சஞ்சீவ் சாம்சன் பெஞ்ச்ல இருப்பாரு அப்படி இல்லட்டி ருத்ராஜ் கெக்யார்ட் வந்து பெஞ்ச்ல இருக்கலாம் சூரியகுமார் யாதவ் வந்து சஞ்சீவ் சாம்சன் இருக்க இடத்துல வந்து ஆடலாம் ரோஹித் சர்மா வந்து ஓபனிங் வரலாம் இல்ல ருத்ராஜ் கெக்யார்டும் இசன் கிஷன் ஆடினாங்க அப்படிங்கற பட்சத்துல रोहित शर्मा ओन डन वरण वे वाली सो ईशान किशन किकी ओपनिंग आड़वें सो पाप वस्ट इंडीसोड श्रीलंका ओर स्ट्रांगा सो इीसेंट फॉर्म पाको टफ़ को श्रीलंका इंडिया रोम ईसिया विन पड़ मुड़ा ऐसा आस्ट्रेलियन कंडीशन पेलो टफ़ा और मैच वो सूपर ओवर मैच विन पड़ा सो कट श्रीलंकन ना पवरादा लखनऊ ग्राउंड ओवरऑल 4 टी20 मैच सो इंटरनेशनल मैचेस मैचेस फर्स्ट बैट पन्न टीम चेसिंग वाइपे मारी ग्राउंड सो फर्स्ट बैट पन्ना अलग 180-160+ बैट्समैन ना फेवरा सो फर्स्ट बॉलिंग टीम बॉलर्स कष्ट बट सेकंड चेसिंग वरपो सेकंड बॉलिंग टीम ना विकेट उदाहरण इंडिया फर्स्ट बैट पन्ना रोहित शर्मा बैटिंग 170 अब सेकंड बॉलिंग पड़ेप इंडियन बॉलर्स बुमरा हर्षद पटेल इवेंगे ना विकेट्स वाइप सो इे पाली श्रीलंका सेम सो श्रीलंका होम ग्राउंड नाम नैचकल इंडिया होम ग्राउंड नैचकल ऐसा श्रीलंकन कंडीशन कट लखनऊ कंडीशन सो लखनऊ रोम प्यूर स्पिन कड़िया सो पिच रिपोर्ट
ஓரளவுக்கு மீடியம் பேஸுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. சோ மீடியம் பேசர்ஸ் தான் விக்கெட்ஸும் எடுத்திருக்காங்க அதிகமா நம்ம ஸ்டாட்ஸ் படி பாக்குறப்போ ஸ்பின்னர்ஸோட இந்த கிரவுண்ட்ல. சோ பிளேயிங் ஆன் வந்து பார்ப்போம், ஆவரேஜ் 160 பிளஸ் எதிர்பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் பேட் பண்ற டீம் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கும். இந்தியா பிளேயிங் ஆன்ல இசான் கிஷன், ருத்ராஜ் கிக்வார், ரோஹித் சர்மா, சஞ்சீவ் சாம்சன், சேயா சையர், அப்படி சூரியகுமார் யாதவ் ஆடிட்டா சஞ்சீவ் சாம்சன் பெஞ்ச்ல இருப்பாரு. வெங்கடேஷ் ஐயர், ஜடேஜா, பும்ரா, ஹர்ஷல் பட்டேல், புவனேஸ்வர் குமார், செகல். சோ மோஸ்டா இது பிளேயிங் ஆனா இருக்கிறதுக்கு சான்ஸ் வந்து இருக்கும். ஸ்ரீலங்கன் சைட்ல நிசாகா, சுஷால் மெண்டிஸ், அசலங்கா, சண்டிமல். சோ மேபி அசலங்கா சண்டிமல் இந்த இடத்துல ஃபெர்டாண்டோ அப்படி இல்லாட்டி குணத்தலகா, சோ இவங்க ரெண்டு பேரும் கூட ஆடலாம். லியன்ஜேக்கு சான்ஸ் கொடுப்பாங்க, ஏன்னா எல்பிஎல்ல நல்லாவே தான் ஸ்டார்ட் பண்ணாரு. ஒரு வெஸ்ட் இண்டீஸ் ஸ்டைல் ஆஃப் கிரிக்கெட் ஆடினாரு லியன்ஜென். சோ அதனால அவருக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு தரதுக்கு சான்ஸ் இருக்கும். லாஸ்ட் மேட்ச் ரன் அவுட் தான் இருந்தாரு. சோ அதனால ஓரளவுக்கு டீசென்ட் பிளேயர், டக் அவுட் ஆறதுக்கான வாய்ப்பு இல்லாத ஒரு பிளேயர். ஓரளவுக்கு ஆடிடுவாரு 25-30 ரன் பிளஸ் எதிர்பாராதப்போ ஒரு டிஃபரெண்டான ஒரு ஜிஎல் பிக்கா வந்து நம்ம எடுக்கலாம். சனக்கா நல்ல ஒரு ஃபார்ம், மினிமம் 35 ரன் அவரால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்கோர் பண்ணிடுறாரு. கர்ணரத்னே ஒரு விக்கெட் இல்ல ரெண்டு விக்கெட் எடுக்கலாம், பேட்டிங்லாம் அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்ட் இல்ல. சமீரா, அசரங்கா உள்ள வரப்போ இன்னுமே உங்களுக்கு அட்வான்டேஜ் அதிகமாகும். குமாரா, தீக்ஷனா, சோ மோஸ்டா இதான் வந்து இவங்களோட பிளேயிங் லெவனா இருக்கலாம் ஸ்ரீலங்கனோட பிளேயிங் லெவன். சோ இப்போ நம்ம இதுல எப்படி டீம்ஸ் வந்து செட் பண்றது ஃபர்ஸ்ட் மேட்ச் லக்னோ அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பிச் ரிப்போர்ட் வச்சு தான் நம்ம மைண்ட் செட் பண்ணணும். பிச் ரிப்போர்ட்ல ஓவரால் நம்ம பாக்குறப்போ கிரவுண்ட் எப்படி இருக்குன்னா, ஓரளவுக்கு பெரிய கிரவுண்டு பிளஸ் பேட்டிங்க்கு தான் சாதகமா இருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒரு 60% பேட்டிங்னே நம்ம சொல்லலாம், ஒரு 20-30% வந்து மீடியம் பேசர்ஸ், ஒரு 10% ஸ்பின்னர்ஸ் மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணலாம். ஏன்னா நடந்து முடிஞ்ச மேட்சஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கு. டெஸ்டா இருக்கட்டும், T20 இருக்கட்டும், ஓடியா இருக்கட்டும். ஏன்னா சமீபத்துல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி லக்னோ கிரவுண்ட் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு ஹோம் கிரவுண்டா வந்து கொடுத்திருந்தாங்க. சோ ஆப்கானிஸ்தான் நிறைய மேட்சஸ் வந்து நடத்துறாங்க, வெஸ்ட் இண்டீஸ் கூட அயர்லாந்து கூடலாம். இந்த மேட்சஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் பேட் பண்ண டீம் நிறைய வின் பண்ணிருக்காங்க. சோ அயர்லாந்து கூட மட்டும் ரஷீத் கான் நிறைய விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. சோ அது வந்து கொஞ்சம் டம்மி டீம்ன்றதுனால மேபி எடுத்திருக்கலாம். மத்தபடி ஸ்ட்ராங் டீம்ஸ் மோதுறப்போ மீடியம் பேசர்ஸ் தான் வந்து ஹெல்ப் அதிகமாவே கிடைச்சிருக்கு. பட் ஒரு சின்ன ஸ்டாட்ஸ் பார்த்தோம்னா, ஹசரங்கா பாலுக்கு வந்து கொஞ்சம் பிக் பண்ண முடியாம இந்தியன் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரகிள் ஆயிருக்காங்க, அதையும் நம்ம நோட் பண்ணணும். சோ ஓரளவுக்கு நியூட்ரல் கண்டிஷன் எதிர்பார்க்கலாம். சோ பார்ப்போம். இப்போ நம்ம இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட் பண்ண டீம் தான் வின் பண்ணுவாங்கன்ற மாதிரி இருக்கு. பட் இந்தியாவுக்கு வின்னிங் பாசிபிலிட்டிஸ் ஒரு 60 வச்சுக்கலாம், ஸ்ரீலங்காக்கு ஒரு 40 வச்சுக்கலாம். சோ அப்படி பார்த்தோம்னா இந்தியா ஃபர்ஸ்டா செகண்ட் வின் பண்ற மாதிரி நம்ம வந்து யோசிச்சு டீம்ஸ் வந்து செட் பண்ணலாம். பட் ஆனா நீங்க யோசிக்க வேண்டியது என்னன்னா, ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ல அங்கவே ஸ்ரீலங்கா ஸ்ட்ரகிள் பண்ணாங்க ஆஸ்திரேலியாவை. சோ அதையும் ஒரு பாயிண்ட் மனசுல வச்சுட்டு உங்க டீம்ஸ் வந்து மேக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஓவரால் டெத் பவுலிங் ஸ்பின்னு சேஃப் ஆப்ஷன்ஸ் வந்து பார்ப்போம். சோ ஸ்பின் அட்டாக்னா இங்க கண்டிப்பா ஜடேஜா, செகல். சோ பழைய ஒரு பாலிசியில வந்து மூவ் ஆவாங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்பின் அட்டாக்கு. இங்க ஹசரங்கா, தீக்ஷனா ரெண்டு பேரும் வந்து ஸ்பின் அட்டாக். சோ டெத் பவுலிங் நம்ம பார்த்தோம்னா கர்ணரத்னேவும் சாரி சமீராவும் குமாராவும் டெத்ல வந்து பவுல் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கும். அப்படி இல்லாட்டி குமாராவுக்கு முன்னாடியே முடிச்சுட்டு கர்ணரத்னேவும் சமீராவும் டெத்ல வந்து போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். இங்க பும்ரா, ஹர்ஷல் பட்டேல் வந்து டெத் பவுலிங் வந்து பாத்துப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட், ஈவன் ஃபர்ஸ்ட் பவுல்னாலும் சரி, செகண்ட் பவுலிங்ல 12 பாலுக்கு 10 ரன் அடிக்கணும், 20 ரன் அடிக்கணும்னால அப்பயும் பும்ரா, ஹர்ஷல் பட்டேல் போறதுக்கு சான்ஸ் வந்து இருக்கும். புவனேஸ்வர் குமார் கொஞ்சம் ஏர்லியா வந்து முடிச்சிருவாங்க. சோ நம்ம மஸ்ட் பிக் பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, சோ நம்ம ருத்ராஜ் கிக்கியோட டிராப் பண்ணா நல்ல டீம்ஸே வந்து செட் பண்ணலாம் பெர்சன்டேஜ் வைஸ் போகாம. ஏன்னா ஆல்ரெடி ஸ்ரீலங்காக்கு எதிராக ருத்ராஜ் கிக்கியோட நல்லாவே வந்து ஸ்ட்ரகிள் ஆயிருக்காரு. பிளஸ் அவர் ப்ரெஷர்லி இருக்கிறதுனால மேபி ஓபனிங் வந்தா கொஞ்சம் ஏர்லி அவுட் ஆகிற சான்ஸ் வந்து இருக்கும். சோ இசான் கிஷான் விக்கெட் கீப்பிங் நிக்கிறதுனால ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, ஏன்னா ஒரு 2-3 கேட்ச் பிடிச்சா அதுலயே வந்து பாயிண்ட் கிடைக்குது. சோ இசான் கிஷான பர்சன்டேஜ் வைஸ் பிக் பண்ணிக்கலாம். சோ அப்போ அப்படி நம்ம பார்த்தோம்னா ஓரளவுக்கு பெஸ்ட் பிக்ஸ்ல இசான் கிஷான் 1, ரோஹித் சர்மா, நெக்ஸ்ட் வெங்கடேஷ் ஐயர். சோ இம்பார்ட்டன்டான பிளேயர் வெங்கடேஷ் ஐயர். சோ வெங்கடேஷ் ஐயர் நீங்க கேப்டன் கேப்டன் வந்து கொடுக்கலாம். ஏன்னா இப்போ டீம் மேட்ச்ல டீம் வந்து எல்லா சைடு வேற வேற மாதிரி எடுத்துட்டு வராங்க, யூனிவர்சலா யாருனாலையும் டீம் எடுக்க முடியல அப்படின்னா நீங்க அப்ப வெங்கடேஷ் ஐயர் கூட வந்து கேப்டன் கேப்டன் ட்ரை பண்ணலாம். இப்ப எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னா, ஹசரங்கா வந்து கேப்டனா கொடுத்துருவாங்க. வைஸ் கேப்டன் சாய்ஸ்ல தான் வந்து இஷான் கிஷானா இல்ல ரோஹித் சர்மாவா இவங்க பவுலிங் போடுற பவுலர் யாருக்கா வைஸ் கேப்டனான்ற மாதிரி கொலாப்ஸ் ஆகும்.
அப்போ நீங்க வெங்கடேசையர கூட இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு வைஸ் கேப்டன் சாய்ஸ்ல ஏன்னா பேட்டிங்ல அவர் கரண்ட் ஃபார்ம் நல்லா தான் இருக்கு ஒரு 15வது ஓவருக்கு அப்புறம் வந்தப்போ நல்லாவே ஹிட் பண்றாரு சோ ஹிட் பண்றப்போ அவருக்கு பவுண்டரி பாயிண்ட்ஸ் சோ ஸ்ட்ரைக் ரேட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும் ஃபேண்டஸியில பவுலிங்கும் சம்டைம்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்கும் ஏதாவது ஒரு பவுலருக்கு எடுக்கல அப்படின்னா அவரை யூஸ் பண்ணுவாங்க ஒன் ஆர் டூ ஓவர்ஸ் சோ நல்ல ஒரு சாலிட் பிக்கா இருப்பாரு வெங்கடேசையர் சோ அவரையும் நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் ஜடேஜா ஜடேஜாவை எப்பயுமே டி ட்வெண்டிஸ்ல நம்ம டிராப் பண்ண முடியாது பும்ரா ஹர்ஷல் பட்டேல் சோ இந்த ஆறு பிளேயர் ஓகே புவனேஸ்வர் குமார் சகலா நம்ம வந்து டிராப் பண்ணிக்கலாம் அப்ப அந்த ஆறு பிளேயர் வந்து ஓரளவுக்கு பெஸ்ட் பிக்ல நம்ம பாக்கலாம் நிசாகாவோட ஃபார்ம் வேற லெவல்ல இருந்திருக்கு சோ அதனால நிசாகா 7 குஷால் மெண்டிஸ் 8 இங்க நம்ம பவுலிங்ல ஃபர்ஸ்ட் பவுல் பண்ணா சமீராவை எடுக்கலாம் இல்ல செகண்ட் மேபி டெத்ல வந்து விக்கெட் எடுக்கலாம் இல்ல இந்த கிரவுண்ட்ல செகண்ட் பவுலிங் பண்றவங்களுக்கு தான் விக்கெட் சுழுகுது அப்படின்ற பட்சத்துல நம்ம சமீராவை ஃபர்ஸ்டா செகண்ட் எடுத்துக்கலாம் அசரங்கா 10 சோ 11th பிளேயர்ல இங்க இருக்கிறதுல சனக்காவோ இல்ல கர்ணரத்னவோ எடுத்துக்கலாம் சோ இந்த 11 பிளேயர் வந்து ஓரளவுக்கு இப்போதைக்கு இருக்க ஃபார்ம் படியும் முன்னாடி இருக்க ரெக்கார்ட்ஸ் படியும் நம்ம வந்து செட் பண்ணலாம் இந்த 11ஸ் பெஸ்ட் 11ஸாவேவும் செட் பண்ணிட்டு இதுல இருந்து கேப்டன் எக்ஸ்பெரிமெண்ட் சாய்ஸ் எடுத்தோம்னா அசரங்காவை நம்ம கேப்டனா கூட கொடுத்துக்கலாம் சேஃப் ஆப்ஷன் எல்லாரும் எடுக்க வேண்டியது உங்களுக்கு ரோஹித் சர்மா இசான் கிஷான் அவுட் ஆவாங்கன்னு தோணுச்சுன்னா நீங்க வெங்கடேசையருக்கு வந்து வைஸ் கேப்டன் சாய்ஸ் கொடுத்துக்கிறது பெட்டரா இருக்கும் சோ கண்டிப்பா வெங்கடேசையர் வந்து ஸ்கோர் பண்ணுவாரு ஏன்னா இந்தியன் கண்டிஷன்ஸ்ல ரீசெண்டா நடக்கிற எல்லா மேட்சஸ்லயுமே ரஞ்சி டிராபியா இருக்கட்டும் எல்லா மேட்சஸ்லயுமே ஓரளவுக்கு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் சைன் ஆற மாதிரியே தான் போயிட்டு இருக்கு சோ அதனால டாப் ஆர்டர் இங்க மறுபடியும் காலியானா மிடில் ஆர்டர்ல யாராவது ஒரு ரெண்டு பிளேயர் வந்து சைன் ஆகலாம் வெங்கடேசையரோ இல்ல ஒரு ஜடேஜாவோ கூட சைன் ஆறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும் சோ அதையும் வந்து யோசிச்சுக்கோங்க ஏன்னா கொஞ்சம் முன்னாடி இவங்களே வந்து ஒரு 100+ பார்ட்னர்ஷிப் போயிட்டா கூட ஹிட்டிங்க்கு வெங்கடேசையரையும் ஜடேஜாவையும் முன்னாடி இறக்கி விடுவாங்க சோ ஸ்ரேயா செய்யர் சஞ்சீவ் சாந்தனை கட் பண்றதுக்கு கூட வாய்ப்புகள் வந்து இருக்கும் சோ அப்ப வெங்கடேசையர் ரொம்ப முக்கியமான ஒரு பிளேயரா மாறுவாரு சோ அதே மாதிரி பும்ராவை எப்பயும் போல நம்ம எடுத்து டெத்துல 3 விக்கெட் எடுப்பாரு அப்படின்னு தோணுச்சுன்னா பும்ரா கேப்டன் வைஸ் கேப்டன் வந்து கொடுத்துக்கலாம் ஜிஎல்ல சோ பும்ராவுக்கு ஜிஎல்ல கேப்டன் வைஸ் கேப்டன் வந்து கொடுத்துருங்க அதே மாதிரி ஹர்ஷல் பட்டேலுக்கும் வந்து கொடுக்கலாம் சோ ஜிஎல் ஆப்ஷன்ஸ்ல 1, 2 இங்க ருத்ராஜ் கெய்க்வாட் கிறிஸ்டியான் ஆப்ஷன் சோ இவங்க மூணு பேர் ஓரளவுக்கு ஜிஎல் ஆப்ஷன் ஸ்ரேயா செய்யரை பத்தி எனக்கு ஐடியா இல்ல ஏன்னா ஸ்ரேயா செய்யர் வந்து ஒரு 20 ரன் அடிச்சோடனே பயங்கரமான ஒரு ஸ்டார்ட் மாதிரி தெரியுது ஆனா அவர் எப்படினாலும் 30 ரன்குள்ள வந்து அவுட் ஆயிடுறாரு அதுக்கு மேல கொண்டு போக முடியல ரொம்ப வந்து இது பண்றாங்க பில்டப் தராங்க ஸ்ரேயா செய்யருக்கு பட் அந்த அளவுக்கு பெரிய இது இல்ல இசான் கிஷான் வந்து பாப்போம் என்ன பண்றாங்க ஏன்னா பயங்கரமான பிரஷர் இசான் கிஷான் மேல சோ வெயிட் பண்ணி பாக்கலாம் இன்னொரு இது இருக்கு ருத்ராஜ் கெய்க்வாட் இசான் கிஷானும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்காங்க இதுல தீக்ஷனா ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸே ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ல ஓபனிங் ஸ்பெல்ல வந்து ஸ்ட்ரகிள் பண்ணாரு சோ அதனால தீக்ஷனா இவங்க ரெண்டு பேரையும் ஸ்ட்ரகிள் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் சோ அதை யோசிச்சுக்கோங்க ஏன்னா தீக்ஷனா வந்து ஒரு மெக்ரமெண்ட் ஃபின்ச்சியே வந்து திணற அடிச்சாரு சோ அதனால இந்தியன் கண்டிஷன்ல கொஞ்சமாவது ஸ்பின்னு ஹெல்ப் கிடைக்கும் அந்த ஹெல்ப்பை பயன்படுத்தி இசான் கிஷன் ருத்ராஜ் கெய்க்வாட் ஆடினாங்க ஓபனிங்னா ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கான சான்ஸ் அதிகம் அது இல்லாம தீக்ஷனா ஆஃப் ஸ்பின் மாதிரி தான் போடுறாரு சோ இங்க இசான் கிஷான் வந்து அவுட் ஆகிறது கூட சான்ஸ் வந்து இருக்கும் சோ என்ன பொறுத்தவரைய ரோஹித் சர்மா மிடில் வந்தா ரோஹித் சர்மா அப்படி இல்லாட்டி வெங்கடேசையர்னு வைஸ் கேப்டன் சேஃபா தப்பிச்சு ஓடுறதுதான் வந்து பெட்டர் இவங்க ரெண்டு பேர்ல போடுறது வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான் மேபி அவுட் ஆகிறது கூட சான்சஸ் வந்து இருக்கும் அதே மாதிரி நான் எப்பயும் சொல்ற பாலிசி இந்தியாவுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணுங்க சேசிங்கோ ஃபர்ஸ்ட் பேட்டிங்கோ ஃபர்ஸ்ட் வர மூணு பேத்துக்குள்ள கேப்டன் வைஸ் கேப்டன் கொடுத்து அவங்களே மேட்ச் கொண்டு போயிருவாங்க பவுலர்ஸ் வந்து விக்கெட்ஸ் எடுத்துருவாங்க கான்செப்ட்ல ஒரு சும்மா ஒரு ஜிஎல வந்து ட்ரை பண்ணி பாருங்க அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் இங்கே நம்ம மூணு பிளேயரை வந்து ஜிஎலுக்கு ஓரளவுக்கு ட்ரை பண்ணலாம் ஸோ இங்கே செகல் புவனேஸ்வர் குமார் நெக்ஸ்ட் இந்த செய்யா செய்யா சஞ்சீவ் சாம்சன் ஸோ இவங்கெல்லாம் வந்து ஓவரா ரிஸ்க் இந்த இப்போ ரீசன்ட் ஃபார்ம் பாக்குறப்போ பெரிய லெவலுன்றது எதுவும் கிடையாது ஸோ இந்த சைட்ல நம்ம ஜிஎல் ஆப்ஷன்ஸ்ல கேப்டன்ஸ் கேப்டன் பார்த்தோம்னா அசரங்கா ஜிஎல்ஆர் எஸ்எல் அதே மாதிரி சமீரா வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் இங்கே சனக்கா சோ குஷால் மெண்டிஸ் ஒரு மேட்ச் ஆடி இருக்காரு நிசாக்கா ஆடி இருக்காரு நிசாக்காவை ஓகே நம்ம ட்ரை பண்ணலாம் குஷால் மெண்டிஸ் நம்ப முடியாது எல்லா மேட்சுமே குஷால் மெண்டிஸ்னால வந்து அடிக்க முடியுமான்றது டவுட் தான் கொஞ்சம் ஏர்லி அவுட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் வந்துருக்கும் இங்க இருக்கவங்க எல்லாம் ஐடியா கிடையாது இந்த லியன்ஜென்ற பிளேயர் வேணா ஏதாவது ஒரு டாப் பிளேயருக்கு பதிலாக டிராப் பண்ணிட்டு சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிசாக்காவை 80% எடுத்திருக்காங்க அவரை டிராப் பண்ணா நீங்க லியன்ஜனை கூட வந்து எடுக்கலாம் இல்ல ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில இங்க ஏதாவது ஒரு ஆல்ரவுண்டர் ஜடேஜாவை கட் பண்ணீங்கன்னா லியன்ஜனை கூட எடுத்துக்கலாம் ஏன்னா லோ பர்சன்டேஜ் ஹை பர்சன்டேஜ் வைஸ் பாக்குறப்போ லியன்ஜனே
ஓரளவுக்கு லோ பர்சன்டேஜா இருப்பாரு. ஒரு 30 ரன் அடிச்சா கூட நம்ம ஜிஎல்ல மேல போறதுக்கான சான்ஸ் இருக்கும். சோ உங்க ஜிஎல் டீம்ஸ்ல கண்டிப்பா ஹை பர்சன்டேஜ் பிளேயரா டிராப் பண்ணீங்கன்னா ஒரு லோ பர்சன்டேஜ் பிளேயரை வந்து பிக் பண்ணிக்கோங்க. சோ பேட்டிலும் இருக்கு, அசரங்கா ருத்ராஜ் கேக்வாட் சஞ்சீவ் சாம்சனுக்கு ஒரு பேட்டில் இருக்கு. பிளஸ் இந்த சைட்ல உம்ராவோட பால்லையும் அவங்க கொஞ்சம் அவுட் ஆறதுக்கு சான்ஸ் வந்து இருக்கலாம். சோ இல்ல டீசென்ட் ஆடினாங்கன்னா ரொட்டேட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ரொட்டேட் பண்ணிடுவாங்க. ஸ்ரீலங்கன் அடிக்கணும்னு நினைச்சாதான் அவங்க அவுட் ஆவாங்க. சோ இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து ஒரு கீ, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்பெல் தீக்ஷனா போடுவாரு, அடுத்து கொஞ்ச நேரத்துல அசரங்காவும் போடுவாரு. சோ இவங்கனால எவ்வளவு தூரத்துக்கு சைன் ஆகி ரன்ஸ் கொண்டு போகும்ன்றது ஒரு கேள்விக்குறி. சோ அதனால மிடில் ஆர்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்தியன் டீம்ல. சோ அதனால மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனை கான்சென்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. சோ இன்னுமே ஸ்ரீலங்கா இந்தியா கடைசியாக இருந்த T20 ஸ்கோர் கார்ட்ஸ் பார்க்கணும்னாலும் பார்த்து கூட அனலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டீம்ஸ் வந்து பார்ப்போம். அதே மாதிரி உங்களுக்கு கிராண்ட் லீக் மாடல் டீம்ஸ் வேணாலும் சொல்லுங்க. ஸோ அதை நம்ம ஸ்டாட்ஸ் அனலைஸ் படி எடுத்து அது தனியாக கூட நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணலாம். கமெண்ட்ல சொல்லுங்க. ரிஸ்கி மாடல் டீம்ஸ் பார்க்கலாம். சஞ்சீவ் சாம்சன், ரோஹித் சர்மா, நிஷாகா, ஸ்ரேயாஸ் அய்யர், ஜடேஜா, சனக்கா, வெங்கடேஷ் அய்யர், ஹசரங்கா, பும்ரா, ஹர்ஷல் பட்டேல், சமீரா. ரோஹித் சர்மா கேப்டன், பும்ரா வைஸ் கேப்டன், குஷால் மெண்டிஸ், இசான் கிஷான், ருத்ராஜ் கேக்வாட், நிஷாகா, ரோஹித் சர்மா, ஹசரங்கா, ஜடேஜா, வெங்கடேஷ் ஐயர், ஹர்ஷல் பட்டேல், பும்ரா, தீக்ஷனா. ஸோ கேப்டன் ஹசரங்கா, வைஸ் கேப்டன் வெங்கடேஷ் ஐயர். ஸோ நல்ல டீம்ஸாக வந்து மேக் பண்ணுங்க, வின் பண்ணலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி டெலகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. ஸோ கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை.